நீடிய சாந்தமுள்ளவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவ தன்மையின் சொரூபமே, உமக்கு ஸ்தோத்திரம். சுத்த கண்ணனே, உமக்கு ஸ்தோத்திரம். சபைக்கு தலையானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சபையை போஷித்து காப்பாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். யூதா கோத்திரத்து சிங்கமே, உமக்கு ஸ்தோத்திரம். யுத்தத்தில் வல்லவரே, உமக்கு ஸ்தோத்திரம். யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ளவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பலத்தில் பராக்கிரமம் உள்ளவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசின் தலையை நசுக்கினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜெய கிறிஸ்துவே, உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையாய் வெற்றி சிறந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களிலும் மிகவும் உயர்ந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களுக்கும் மேலானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மிகவும் புகழப்படத்தக்கவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்ய சம்பன்னரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்ட தம்முடையவர்களை புறக்கணியீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களை விடுவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். விழுகிற யாவரையும் தாங்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கி காயங்களை கட்டுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவர்களின் அடைக்கலமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமையானவனுடைய கூக்குரலை கேட்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமையானவர்களின் வழக்கை விசாரிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கு தப்புவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கு தப்புவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவனை தீங்கு நாளில் விடுவித்து பாதுகாத்து சத்ருவின் இஷ்டத்துக்கு அவனை ஒப்புக்கொடாமல் வியாதியில் அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சித்து மேட்டிமையான கண்களை தாழ்த்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் லேசாக உதவி செய்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஏழைகளை காத்து சுகமாயிருக்க பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஏழைகளை பார்க்கிலும் ஐஸ்வர்யவானை அதிகமாய் எண்ணாமல் இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கொடுமையானவர்களின் சீரல் மதிலை மோதி இடிக்கிற பெருவெள்ளத்தைப் போல் இருக்கையில் ஏழைக்கு பலனானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனாயிருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வெயிலுக்கு ஒதுங்கும்
நிழலுமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எளியவர்களை சிறுமையினின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எளியவனின் வம்சங்களை மந்தையைப் போலாக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். Please subscribe.